ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஃபன்னஸ் பார்க் தான் நம்ம வந்து போயிட்டுருக்கோம். இப்போ தான் நம்ம வந்து காரில் ஸ்டார்ட் பண்ணி நம்ம வந்து கிளம்பியாச்சு. ஸோ வந்து நம்ம ஈஸியாரில் தான் வந்து இருக்கோம் ரொம்ப வருஷமாக. ஆனால் வந்து ஆக்சுவலாக வந்து நம்மளுக்கே வந்து தெரியாது இந்த பிளேஸ் வந்து நம்ம போனதில்லை. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ஒரு ஃபேமிலியாக ஒரு ட்ரிப்பாக நம்ம வந்து போகிறோம். ஏசி ஹாய் ஹாய். ஸோ நம்ம வந்து ஒரு ஜாலியாக வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ நம்ம வந்து உள்ளே போய்ட்டு என்னென்ன இருக்குது அப்படின்றது வந்து நான் வந்து டீட்டெயிலாக வந்து சொல்கிறேன். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈஸியார் வெட்வானியில் தான் நம்ம வந்து இருக்கோம். ஸோ வெட்வானிலேருந்து நம்ம ட்ரிப் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. காய்ஸ் நம்ம வந்து விஜய் பார்க் கிட்டே வந்துட்டோம். இதோ ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதோ தளபதி விஜய் ஃபோட்டோ போட்டு இதோ இருக்குது. இதான் விஜய் பார்க் ஈசிஆர். ஓகே, இப்போ அப்படியே லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா விஜிபி நம்ம வந்து கிராஸ் பண்ணுறோம். விஜிபி கோல்டன் பீச் ரெசார்ட் இதெல்லாம். இதோ விஜிபி யூனிவர்சல் கிங்டம் வந்துட்டோம். இப்போ அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக தாண்டி அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதான். இந்த பிளேஸ் கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பனையூர் தான் இந்த பிளேஸ் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ அப்படியே ட்ராவல் நம்ம பண்ணி போயிட்டே இருக்கோம். காய்ஸ் பார்த்தீங்கன்னா அபி மார்ட் இங்கே இருக்கும் லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயே. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு லெஃப்ட் கட் ஆகும். அபி மார்ட் பக்கத்துலேயே ஷீஷோ டவுன் 4th Avenue. அப்படியே இது உள்ள தான் பார்த்தீங்கன்னா நம்ம போகிற பிளேஸ் இருக்குது. ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து நாங்கள் செக் பண்ணி பார்க்கும்போது க்ளோஸ்னு வந்துட்டுருக்கு. ஸோ இருந்தாலும் ஒரு நம்பிக்கையில் நாங்கள் வந்து நம்ம காரை ஸ்டார்ட் பண்ணியாச்சுன்றது நாங்கள் ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்கோம். பட் ஆனால் உள்ளே போனால் தான் தெரியும் இன்றைக்கி வந்து ஓப்பனாக க்ளோஸான்ட்டு. அதெல்லாம் நீங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு வாங்க. வந்துட்டோம் ஃபன்னஸ் பார்க். காய்ஸ் ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வந்துட்டோம். ஆனால் இதில் என்ன ஒரு மெயின் ப்ராப்ளம்னா இன்றைக்கி நான் சொன்ன மாதிரியே க்ளோஸ் தான். பாருங்க ஒட்டி போட்டிருக்காங்க க்ளோஸுன்ட்டு. ஸோ இதில் நீங்கள் வந்து வரும்போது வந்து செக் பண்ணிட்டு வாங்க. ஸோ ஒரே ஃபன்னாக போச்சு. பார்க் க்ளோஸ். அன்எக்ஸ்பெக்டட். இப்படி தான் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகே கைஸ், ஆக்சுவலி இன்றைக்கி எதுக்கு க்ளோஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா டெவலப் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நிறையா கேட்ஸு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணிகிட்ருக்காங்களா. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும்னு சொன்னாங்க. அதனால் மட்டும்தான் எனக்கு க்ளோஸாக இருக்குது. ஒரு 3 டேஸ்க்கு வந்து க்ளோஸு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நான் வந்து கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுவேன் இதில் வந்துட்டு. அது நீங்கள் வந்து பார்த்து என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லை நீங்கள் டைம் கிடச்சா கூட அதுக்கு முன்னாடியே வந்து விசிட் பண்ணிவிட்டு கூட எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து பீச்சுக்கு போகலான்னு இருக்கோம். பார்ப்போம்.